ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் சுட சுட சூப்பராக ரெடியாக இருக்குது. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துலாமா. நல்லி அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 5 பீஸ் மட்டும் மீன் இருந்துச்சு, புளிச்சிரா மீன். அதை பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ணியிருக்கேன். சாம்பாரில் காய்கறி எதுவும் போடலை, ஏன்னா சாம்பாரில் போடுற மாதிரி காய்கறி எதுவும் இல்லை, கேரட் மட்டும் தான் இருந்துச்சு. அது போட்டு பண்ணால் நல்லா இருக்காதுல்ல, அதனால் வெறும் வெங்காயம் தக்காளி பூண்டு மட்டும் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன். நிறைய பண்ணாலும் மறுநாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சமாக தான் சாம்பார் வச்சுருக்கேன். அது கூட பொரியல், குடமிளகாவும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வேர்க்கடலெல்லாம் வறுத்து அரைச்சி போடுறது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது கூட சாதமும் வடித்து வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான லஞ்ச் பண்ண வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.